வணக்கம் வியூவர்ஸ். மழைக்காலம் கவிஞர்களுக்கும் காதலர்களுக்கும் மனசுக்கு பிடித்த காலம் இந்த மழைக்காலம். ஆனால் உடலளவில் பலவீனமாக இருப்பவர்களுக்கும் ஏற்கனவே ஏதேனும் வியாதியினால் அவதிப்படுறவங்களுக்கும் ஒரு சவாலான காலம்தான் இந்த மழைக்காலம். மழைக்காலம் ஆரம்பித்து விட்டாலே சளி, இருமல், ஜலதோஷம், காய்ச்சல் என ஒவ்வொன்றாக வர ஆரம்பித்துவிடும். இது ஒரு இயல்பான விஷயம்தான். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலங்களில் காற்றின் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்போது காற்றில் வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியும் பல மடங்கு அதிகமாக இருக்கும். கிருமிகள் நிறைந்த குளிர்ச்சியான காற்றை நாம் சுவாசிக்கும் போது அது சுவாச பாதையை மிக எளிதாக பாதித்து சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை எளிதாக உண்டாக்குறது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் ஜலதோஷம் வரப்போகிறது என முன்கூட்டியே அறிந்து கொள்வது எப்படி, அதனை வராமல் தடுக்க என்ன மாதிரியான டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம், ஒருவேளை வந்தால் கூட அதை எப்படி எளிமையான முறையில் குணமாக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா வீடியோக்கில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். தொண்டையில் லேசான கரகரப்பு, மூக்கில் நீர் வடிதல், லேசான தலைவலி, உடல் சோர்வு என ஆரம்பித்து விட்டாலே அடுத்த 36 மணி நேரத்தில் கடுமையான ஜலதோஷம் வரப்போகிறது என முன்கூட்டியே எளிதாக அறிந்து கொள்ள முடியும். ஜலதோஷத்தின் அறிகுறிகள் ஆரம்பித்தது முதல் ஜலதோஷம் முற்றிலும் குணமாகும் வரை என்ன மாதிரியான டிப்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 1. ஸ்ட்ரீம் இன்ஹலேஷன், ஆவி பிடிப்பது. ஜலதோஷம் பிடிச்சிருந்தாலும் சரி, ஜலதோஷம் பிடிக்கிற மாதிரியான அறிகுறிகள் இருந்தாலும் சரி, உடனே செய்ய வேண்டிய முதல் விஷயம் ஆவி பிடிப்பது தான். கொரோனா காலத்திற்கு பிறகு நம் எல்லோருமே ஆவி பிடித்திருப்போம். இருந்தாலும் ஜலதோஷத்திற்கு இதைவிட சிறந்த வைத்தியம் எதுவும் கிடையாது. இப்படி ஆவி பிடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சுவாச பாதையில் இருக்கக்கூடிய கிருமிகள் அழிக்கிறது மட்டும் இல்லாமல் சுவாச உறுப்புகளில் அலர்ச்சி ஏற்படாமலும் தடுக்கும். மேலும் சளி அதிகரிக்காமலும் தடுக்கும். படத்தில் இருப்பது போன்று எளிமையான முறையில் ஆவி பிடிக்கலாம். அல்லது ஸ்ட்ரீம் வேப்பரைசர்னு சொல்லக்கூடிய இந்த மிஷின்ஸை வாங்கி பயன்படுத்துறது மூலமாகவும் எளிமையான முறையில் ஆவி பிடிக்கலாம். 2. கார்கல் வித் ஹாட் வாட்டர், வெதுவெதுப்பான நீரில் வாய் கொப்பளிப்பது. 1 கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் 1/2 டீஸ்பூன் உப்பு மற்றும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த இரண்டையும் நன்றாக கலந்து அந்த நீரை தொண்டையில் நன்றாக படும்படி கார்கல் பண்ணிட்டு துப்பிடணும். இப்படி செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு மற்றும் தொண்டையில் இருக்கக்கூடிய கிருமிகளும் அழியும். அதோட தொண்டை புண்ணையும் கூட எளிதில் குணமாக்கும். இது மட்டும் இல்லாமல் சைனஸ் ஏரியாவில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றுவதோடு சளி அதிகரிக்காமலும் தடுக்கும். இதன் மூலமாக ஜலதோஷமும் விரைவில் குணமாகும். 3. ஹோம் ரெமடிஸ் ஃபார் கோல்ட் அண்ட் காஃப். ஃபர்ஸ்ட் ரெமடி செய்ய தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கு 1 துண்டு, மிளகு 4, துளசி சிறிதளவு, 1 வெற்றிலை. இந்த 4 தான் இதற்கு தேவையான பொருட்கள். இந்த 4ஐயும் 1 கிளாஸ் தண்ணீர் விட்டு 10 நிமிடம் நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த ரெமடியை குடிச்சிட்டு வரும்போது சளி எளிதாக வெளியேறதோட விரைவில் குணமாகும். குடிக்க சிரமப்படுறவங்க சிறிது தேன் மற்றும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து குடிக்கலாம். செகண்ட் ரெமடி செய்ய தேவையான பொருட்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி சாறு, 1/2 டேபிள் ஸ்பூன் லெமன் சாறு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தேன், 3 மிளகு, 1 கிராம்பு. இது அனைத்தும் தான் இதற்கு தேவையான பொருட்கள். இதில் மிளகு மற்றும் கிராம்பையும் நன்றாக பொடித்து பொடியாக எடுத்துக்கோங்க. இந்த பொடி கூட மீதி இருக்கக்கூடிய பொருட்களை நன்றாக சேர்த்து மென்று சாப்பிடணும். இதில் இருக்கக்கூடிய இஞ்சி, எலுமிச்சை, கிராம்பு, மிளகு போன்ற பொருட்கள் பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி சளியை எளிதாக குணமாக்கும். தேர்ட் ரெமடி, ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இருமல், தொண்டை கரகரப்பு, தொண்டையில் ஒரு விதமான வலி, இது போன்ற பிரச்சனைலாம் அவதிப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க ட்ரை ஜிஞ்சர்னு சொல்லக்கூடிய சுக்கு பொடியை 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அது கூட 1 டீஸ்பூன் தேன் கலந்து நன்றாக நக்கி சாப்பிடணும். இப்படி சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா தொண்டையில் இருக்கக்கூடிய வலி, வறட்டு இருமல், தொண்டையில் இருக்கக்கூடிய எரிச்சல், தொண்டை புண் போன்ற பிரச்சனைகள் எளிதில் குணமாகும். ஸோ இருமல் இருக்கவங்க இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். 4th பார்த்தீங்கன்னா ஃபுட் ஃபார் கோல்ட் அண்ட் காஃப். பொதுவாகவே உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா
எளிதாக வந்து ஜலதோஷம் பிடிக்கும். ஸோ உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கக்கூடிய உணவுகளை தினமும் சாப்பிடக்கூடிய உணவுகளில் அதிகமாக வந்து சேர்த்துக்கணும். உதாரணம் பார்த்தீங்கன்னா இஞ்சி, மஞ்சள், மிளகு, லவங்கப்பட்டை, சுக்கு, பூண்டு, எலுமிச்சை போன்ற பொருட்களை வந்து சமைக்கும் உணவுகள்லையே இந்த மழைக்காலங்களில் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கணும். 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை இஞ்சி டீ, லெமன் டீ, துளசி டீ போன்ற டீக்களை வந்து குடிச்சிட்டு வரலாம். இது மட்டும் இல்லாமல் கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லக்கூடிய ஓமவள்ளி இலை பார்த்தீங்கன்னா ஜலதோஷத்திற்கு நல்ல ஒரு தீர்வை வந்து கொடுக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்களை எல்லாரும் வந்து இந்த இலையை வந்து பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இதுலேயும் வந்து டீயாக வந்து நீங்கள் வந்து குடிச்சிட்டு வரலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மஞ்சள் மற்றும் மிளகு கலந்த பால் வந்து குடிக்கலாம். இது உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து சளியிலிருந்து எளிதாக வந்து வெளியேற வந்து உதவி செய்யும். குடிக்கக்கூடிய தண்ணீரை வந்து எப்போவுமே வெதுவெதுப்பான தண்ணீரை தான் வந்து குடிக்கணும். அதே போன்று ஜலதோஷம் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் குளிர்ச்சியான பொருட்களான கூல்ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம் போன்ற பொருட்களை வந்து சாப்பிடக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் பதப்படுத்தப்பட்ட உணவுகளையும் கூட தவிர்க்கணும். இன்னும் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களும் கூட கபத்தை வந்து அதிகரிக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க மட்டும் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களையும் வந்து தவிர்க்கணும். ஸோ இது போன்ற விஷயங்களை மழைக்காலங்கள்லையும் சரி, ஜலதோஷம் பிடிக்கக்கூடிய காலங்கள்லையும் சரி கடைபிடிச்சிட்டு வரும்போது எளிமையான முறையில் 1-2 நாட்கள்லேயே வந்து இந்த ஜலதோஷத்தில் வந்து முழுமையாக வந்து வெளியேற முடியும். ஸோ என்ன நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மழைக்காலங்களில் பெரும்பாலான பேரை பாதிக்கக்கூடிய ஜலதோஷம் வராமல் எப்படி தடுத்துக்கிறது, ஒருவேளை வந்தால் கூட அதை எப்படி குணமாக்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்த்துருக்குறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சுக்க அழகு ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.